முத்தமிழறிஞர் கலைஞரின் திருவுருவச் சிலைக்கு ஒரு கவிஞன் செலுத்தும் கவிதை காணிக்கை. ஒரு மலையே சிலையானது போல, மலையடிவாரம் பார்த்து மழைச்சாரல் விழுதல் போல, கலையடிவாரம் பார்த்து கவிதைகள் மலர்தல் போல, அலையடிவாரம் தன்னில் ஆட்படும் முத்தைப் போல் உன் சிலையடிவாரம் தன்னில் சிந்தினேன் கண்ணீர் பூக்கள். தலைமகன் பெரியாராலே தன்மானப் பெருமை உற்றாய், கலைமகன் அண்ணாவாலே கனித்தமிழ் புலமை பெற்றாய். உலைக்களம் போல் உழைத்தே உயர்வினை பெற்றாய். இன்று சிலையாகி நிறைத்தாய், பெற்ற செல்வரால் சிறப்பு பெற்றாய். மடியிலே தமிழை வைத்தாய், மனதிலே உறுதி வைத்தாய். வெடியிலே தீயைப் போலே வேகத்தை வைத்தாய். கட்சி கொடியிலே உதிரம் வைத்தாய், கொள்கையும் வைத்தாய். கள்ள குடியிலே தலையை வைத்தாய், கோட்டையில் காலை வைத்தாய். சமத்துவபுரங்கள் கண்டாய், சரித்திரம் சலவை செய்தாய். நமக்கு நாம் என்றாய், சிற்றூர் நகரமாய் ஆக்கி வைத்தாய். குமரியின் கடலின் ஓரம் குரலாசான் சிலை எடுத்தாய். இமயத்து வடக்கும் தெற்கை எட்டியே பார்க்க வைத்தாய். 100 ஆண்டின் முன்னே பாரினை ஆண்ட மன்னர் 800 களங்கள் கண்டார், இன்புகள் கொண்டார். ஆனால் 90 கவிஞர் கூடி தோளிலே மாலையிட்டு 100 படித்த காட்சி பாரிலே நீதான் கண்டாய். மரக்குல மாண்பு காட்ட மாக்கதை செய்தாய். கல்வி சிறக்கவே வேண்டுமென்று செழுந்தமிழ் உரைகள் செய்தாய். இறக்காத காவியங்கள், எதிர்கால ஓவியங்கள் மறக்கவா முடியும்? உன்னை மறந்தவன் இறந்தவன்தான். பொய்ப்பழி சொல்லிப் பார்த்தார், புதியதை ரசிக்கவில்லை. மெய்ப்புகள் குறையவில்லை, மேம்பாடு சரியவில்லை. ஐயனே, நீங்கள் கற்ற அண்ணாவின் தமிழ் மீது ஆணை. பொய்களால் போர்வை செய்து புதைக்கவா முடியும் பானை? செப்படி வித்தை காட்டும் செந்தமிழ் எங்கே? நாங்கள் தப்படி வைத்தபோது தடுத்தவன் எங்கே? எம்மை இப்படி துடிக்க விட்டே இறந்தவன் எங்கே? நானும் அப்படி அழுததில்லை, அப்பனே மறைந்த போதும். எங்களின் மதத்தின் பேரோ இனமானம்தான். எங்களின் கடவுளெல்லாம் இரவாத தமிழ் ஒன்றேதான். தங்களால் காக்கப்பெற்ற தமிழ்மானம் சாய்வதில்லை. செங்கதிர் தீர்ந்து போகும், திராவிடம் தீர்வதில்லை. உளமாறச் சொல்லுகின்றேன், உன்படை வெல்லும். கொள்கை தளத்திலே நின்று வீர தமிழ்நாடு செல்லும். வெற்றி களம்பல கண்ட எங்கள் கலைஞரே, உங்கள் பேரை இளம்பிள்ளை சொல்லும். நாளை இந்நாடு திருப்பிச் சொல்லும்.